ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு S4K Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்பீக்கரை வந்து எப்படி காயில் கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. சப்போஸ் இந்த மாதிரி பேப்பர்லாம் பழசாயிடுச்சு கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு யூஸ் ஆகாது, தூக்கி போடலாம்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி தூக்கி போடணும் அவசியம் இல்லை. நம்மளே இதை வந்து புதுசு மாதிரி நம்மளால் ரெடி பண்ண முடியும். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கரை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். எவ்வளோக்கெவ்வளோ நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோக்கெவ்வளோ வந்து நம்மளுக்கு பக்காவாக வரும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. டஸ்ட்டு மெயினாக வந்து ஒரு டஸ்ட்டு கூட இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணணும். இன்னொன்று, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக துரு பிடிச்சிருக்குது. அதை எவ்வளோக்கெவ்வளோ நான் வந்து க்ளீன் பண்ணுறேனோ அவ்வளோக்கெவ்வளோ நம்மளுக்கு வந்து ஸ்பீக்கரோடைய ஆடியோ குவாலிட்டி இருக்கும். அதனால் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துரு பிடிச்சிருக்குது. ரொம்ப துரு பிடிச்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்பீக்கரை வந்து நல்லா க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புது காயில் வச்சு பேப்பரு எல்லாமே நம்ம புதுசாக வச்சு அழகாக ஸ்பீக்கரை புதுசு மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்பீக்கரை ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பழைய பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக டேமேஜ் ஆகிருக்குது. அதனால் இதை வந்து ரிமூவ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பொறுமை இல்லை அப்படின்னா இதை வந்து நம்மளால் பண்ணவே முடியாது. இதை பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்குது. இதை வந்து அவங்க வந்து கொண்டு வந்து கொடுத்து இதை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதை ரெடி பண்ணிடலாம் நம்ம. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே உள்ள பேப்பரு அது போக ஸ்பைடரு எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் காயில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் அந்த காயில் வரமாட்டேங்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக WD-40 அடித்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக அந்த காயில் வந்து வெளியே ரிமூவ் பண்ணி வெளியில் எடுக்க முடியும். இது ரொம்ப நாளாக மழையில் போட்டு வச்சதுனால ரொம்ப என்ன சொல்கிறது ஜாம் ஆகி அது துரு ஏறி ஜாம் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஈவனாக WD-40 அடித்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அந்த காயில் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ ட்ரை பண்ணுறேன், வரமாட்டேங்குது. கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து அதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன் பழைய காயிலெல்லாம். இதுக்கு அடுத்து என்ன பண்ணோன்னா, உள்ளே இருக்க துருவை எடுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு எமரி ஷீட் எடுத்துருக்கிறேன். அந்த எமரி ஷீட்டை வச்சு நல்லா தரோவாக உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணி எவ்வளோக்கெவ்வளோ பொறுமையாக நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ வந்து உள்ளே பக்காவாக க்ளீன் ஆகும். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய காயிலோடைய பீஸ் வந்து உள்ளே இருந்திருக்கு, அது வந்து வெளியில் விழுகுது. இந்த மாதிரி நல்லா தரவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தரவாக க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா தான் நம்ம வைக்கக்கூடிய புது காயில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லேசாக என்ன சொல்கிறது உரசக்கூடாது. உள்ளே வந்து நம்ம சைடில் உரசிச்சுன்னு சொன்னால் ஸ்பீக்கர் பாடும்போது நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி சவுண்டு வரும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா க்ளீன் பண்ணி என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம காயில் கட்டுறதுக்கு தேவையான என்னென்னதெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே, இப்போ எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் காயில். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் காயில். நான் எடுத்துருக்க வந்து பார்த்திங்கன்னா 40 வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய வாய்ஸ் காயில் எடுத்திருக்கேன். இப்போ வாய்ஸ் காயிலை வச்சு நம்ம அளவு பார்க்குறோம். ஃப்ரீயாக இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், வச்சோடனே கீழே விழுகுது. அப்போ நம்மளுக்கு காயில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. இல்லை நம்மளுக்கு உரசிச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற அவுட்புட் வராது. அதனால் காயில் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்க மாதிரி பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடரும் கரெக்டான அளவு சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்பைடரையும் நம்ம மேலே வைக்கக்கூடிய பேப்பர் ரெண்டையும் கரெக்டாக வச்சு அளவு பார்க்கலாம். ஒரு சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடர் உயரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் பேப்பர் வந்து மேலே தூக்கிட்டு வந்துடும். அதனால் கரெக்டான ஒயராக இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையான பார்த்திங்கன்னா டஸ்ட்டு கப்பு.
காயிலுக்குள்ளே வந்து டஸ்ட்டு போகக்கூடாது, அதுக்காகத்தான் இந்த டஸ்ட்டு கப் யூஸ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காயிலை வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான ப்ரொசீஜர்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த காயிலேருந்து வரக்கூடிய 2 லீடு, அந்த 2 லீடையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கருடைய டெர்மினல் 2 டெர்மினல் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நேராக வச்சு நம்ம வந்து அலைன் பண்ணிக்கணும். அந்த ஹைட்டு பார்த்துக்கோங்க, நான் என்ன ஹைட்டில் வச்சுருக்கேனோ இதே மாதிரி காயில் ஹைட்டை வச்சு அலைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆடியோ அவுட்புட் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காயிலுக்குள்ளே வச்சு நான் வந்து அலைன் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே கீழே நம்மளுக்கு காயில் வந்து மூவ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ள நம்ம மெட்டலோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உரசாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நம்ம முக்கியமான வேலை என்ன செய்யணும்னு சொன்னால், காயிலோடைய ஹைட்டு, அந்த காயில் வெளியில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எவ்வளோ கொஞ்சோண்டு மட்டும் ஒரு 2 mm மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ லெவல் வந்து நம்மளுக்கு வந்து மாறுபடும். நம்ம நார்மல் ஸ்பீக்கருக்கு சரி, சப்வூஃபருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து கரெக்டான ஹைட் வந்து வச்சுக்கோங்க. காயில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா டைட்டாக வந்து செட் பண்ணிக்கிறேன். எதுக்காகன்னு சொன்னால், அதுக்கடுத்து இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்பைடர் வச்சு அழுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க பொசிஷன் வந்து மாறக்கூடாது. மேலே ஸ்பைடர் வைக்கும்போது நான் சப்போஸ் அழுத்துனேன்னு சொன்னால் காயில் வந்து உள்ளேயும் வந்து போயிடக்கூடாது, வெளியில் வந்து மாறிடக்கூடாது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நம்மளுடைய ஸ்பைடர் வந்து அதில் வந்து ஃப்ரீயாக போக மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் அதோட சைஸை வந்து நான் பெருசாக்கிக்கிறேன். இந்த மாதிரி கோன் வந்து பார்த்திங்கன்னா கடையிலே கிடைக்கும். இந்த மாதிரி கோன் வாங்கி வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா இல்லை 50 ரூபா அவ்வளோதான் வரும். இந்த மாதிரி வந்து செஞ்சு நம்ம வந்து காயில் வந்து கொஞ்சம் ஸ்பைடரை வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காயிலுக்குள்ளே வந்து ஃப்ரீயாக போகும். ஓகே, ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா, ஸ்பைடரை வந்து நம்ம பேஸ்ட்டு போட்டு ஒட்டுறது தான். நான் எடுத்திருக்க பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிபாண்டு. நல்ல குவாலிட்டியான பேஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால், நம்மளுடைய ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வால்யூம் அதிகமாக வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். லோ குவாலிட்டி பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் தாங்காது, பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒட்டி வச்சுட்டு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு மினிமம் ஒரு 8 ஹவர்ஸாக டைம் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா ட்ரை ஆகும். இல்லை அப்படின்னா இன்னொரு ஐடியா இருக்குது. என்ன அப்படின்னா, நல்லா ஹீட்டான இடம், வெயில் படுற இடத்துல கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் ஸ்பீக்கர் வந்து கொஞ்சம் எவ்வளோக்கெவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியும், பேஸ்ட்டு போட்டு எடுத்தாச்சு. காயிலையும் சேர்த்து நம்ம ஸ்பைடரோடு சேர்த்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பைடரையும் நம்ம ஃப்ரேமோடு சேர்த்து ஒட்டி வச்சாச்சு. இனி அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை பார்த்திங்கன்னா, மேலே உள்ள ஊஃபர் பேப்பர், அந்த ஊஃபர் பேப்பரை வந்து நம்ம காயிலோடு சேர்த்து ஒட்டி செட் பண்ணணும். காயில் ஃப்ரேம் 2 சேர்த்து ஒட்டி செட் பண்ணணும். அதுக்காக இப்போ அதோட சைஸை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக்கிட்டு நம்ம இதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நம்ம ஒட்டக்கூடிய பேப்பரையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஃப்ரேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்லா பேப்பரை ஒன்று போல் அலைன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காயிலையும் பேப்பரையும் க்ளூ பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஒன்று போல் அப்ளை பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த ஸ்ட்ராங்கான பாண்டிங் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் பேப்பர் வந்து நீங்கள் சரியாக க்ளூ வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து உறிஞ்சிட்டு வந்துடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம குவாலிட்டியாக பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா காயில் செட் பண்ணியாச்சு. காயில் செட் பண்ணி இப்போ நம்ம ஊஃபர் பேப்பரையும் ஃப்ரேமையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் ஸ்பீக்கருடைய வாஷர் இருந்துச்சுன்னு சொன்னால் ஸ்பீக்கர் வாஷரை போட்டு நீங்கள் தலைகீழ கவுத்தி வச்சிடலாம். நல்லா ஒட்டிக்க. இப்போ ஸ்பீக்கர் வாஷர் இதில் இல்லாதனால
நான் வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தி ஒட்ட வைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயிலோடு சேர்த்து க்ளூ பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஃப்ரேமோட நல்லா ஒட்டியாச்சின்னு காயிலையும் பேப்பரையும் சேர்த்து நம்ம ஃபெவி பாண்டை போட்டு ஒட்டிடலாம். கவனமாக போடுங்க, கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து உள்ளே காயிலுக்குள்ளே போயிடும். அதனால் லைட்டாக என்ன சொல்கிறது, உள்ளே போகாத மேக்னெட்டுக்குள்ளே போகாத அளவுக்கு மினிமல் அமௌண்ட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு நல்லா காய வச்சுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா பாண்டிங் கிடைக்கும். எஸ்ஆரை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்பீக்கர் லீடு வரக்கூடிய நம்ம உள்ளேருந்து காயிலேருந்து 2 கம்பி எடுத்து விட்ருக்காங்க. அதை வந்து மேலே இருக்க எனாமல் எல்லாம் கிளியர் பண்ணிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இதில் வந்து இன்சுலேஷன் தடவி இருப்பாங்க. அந்த இன்சுலேஷனை வந்து நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சால்ட்ரிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒட்டாது. அதனால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொன்று, ரொம்ப அது நைஸாக நம்ம முடி மாதிரி தான் இருக்கும். அதனால் கவனமாக க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஹார்டாக அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னு சொன்னால் அது வந்து பிஞ்சு போயிடும். அதனால் கவனமாக பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய ஸ்பீக்கர் டெர்மினலு. இதில் இருக்க பழைய லீடு வயரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் லீடை நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு புதிய லீடு வச்சு சால்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த நிறையா சால்ட்ரிங் லெட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. அதையும் விற்க வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஹோல் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் லீடு போடுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா 4 ஹோல் போடுறேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 2 ஹோல் போடுவாங்க. எப்படினாலும் போட்டு எடுத்துக்கோங்க. 4 ஹோல் போட்டிங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃபோர்ஸாக நீங்கள் இழுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லீடு வந்து பிஞ்சிட்டு வராது. அதுக்காக இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறது. கவனமாக ஹோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹோல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நானே நிறைய வாட்டி பேப்பரை கிழிச்சிருக்கேன். அதனால் கவனமாக பொறுமையாக இந்த மாதிரி ஹோல் பண்ணிவிட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் லீடை வந்து எந்த அளவுக்கு நீளம் தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் இழுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லீடு வந்து கட்டாகி பிஞ்சிட்டு வராது. சப்போஸ் ஒரு ஹோல் மட்டும் போடுறப்போ என்ன ஆகுதுன்னா இழுத்தா பிஞ்சிட்டு வந்துடும் வெளியில். இப்போ இதே மாதிரியே 2 லீடையும் போட்டு நம்ம ஸ்பீக்கர் டெர்மினலோட சால்டர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இது வழியாக வெளியில் எடுத்து நம்ம டெர்மினலோட சால்டர் பண்ணணும். இந்த மாதிரி 2 லீடையும் கவனமாக எடுத்துக்கோங்க. கவனமாக எடுத்து அந்த டெர்மினலோட வச்சு நல்லா சால்டர் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட் வச்சு சால்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சால்டரிங் லெட்டு வந்து நல்லா ஒட்டும். அதுக்காக நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணி சால்டர் பண்ணிக்கிறேன். பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ அடுத்த லீடை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரியே ஃபஸ்ட் லீடு போட்ட மாதிரியே அடுத்த லீடையும் போட்டு நம்ம சால்டர் பண்ணிக்கலாம் அது வழியாக விட்டு. பார்த்திங்கன்னா தெரியும், 2 லீடையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ 2 லீடையும் டெர்மினலோட சால்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சால்டர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயிலேருந்து வரக்கூடிய ரெண்டு லீடு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த 2 லீடையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் லீடோட சால்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணி ஈவனாக சால்டர் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று போல் சால்டர் பண்ணிங்கன்னா தான் வைப்ரேஷன் ஷேக் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சால்டரிங் வந்து விடாமல் இருக்கும். அதனால் நல்லா பக்காவாக சால்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காயிலேருந்து வரக்கூடிய 2 வயரையும் வந்து சால்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோடைய எக்ஸஸை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இல்லை அப்படின்னா 2 ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் 2 எக்ஸஸையும் நம்ம கட் பண்ணியாச்சு. இனி இது மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக க்ளூ பண்ணிக்கோங்க. லைட்டாக க்ளூ பண்ணிவிட்டு நம்ம மேலே உள்ள டஸ்ட்டு கப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ட்ரை பண்ண விட்ருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா டஸ்ட்டு கப் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சப்போஸ் என்ன சொல்கிற ட்ரை ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும், மேலே டஸ்ட் கப் போட்டுட்டிங்கன்னா. இல்லை அப்படின்னா நல்லா காற்றோட்டமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து ட்ரை ஆயிரும். இப்போ ட்ரை ஆகிடுச்சு. நான் வந்து மேலே உள்ள டஸ்ட்டு கப்பை ஒட்டிடுறேன். ஒன்று போல் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்பீக்கரில் சென்டராக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.